மனுஷனா பிறந்தா வலின்ற வார்த்தையை சொல்லிதான் ஆகும். வலி நமக்கு எப்போ வலியா தெரியும்னா, நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க எதிர்பாராத விதத்துல எதிர்பார்க்கிற நேரத்துல தரும்போது தான். அது உங்க பார்ட்னரா இருக்கலாம், உங்க கூடவே இருக்கிற ஃப்ரெண்டா கூட இருக்கலாம். வலிய நமக்கு யார் கொடுக்குறாங்களோ அதை திருப்பி கொடுக்காம பாடமா எடுத்துக்கிட்டா வலிய நீ ஒரு ஆயுதமா யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு அர்த்தம். அதுக்கு ஆப்போசிட்டா அவங்கள அழிக்க போறேன்னு நினைச்சா வலி ஒன்னு ஆயுதமா யூஸ் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். எப்படி கடைசியில காசே கொடுக்காம வேலை பார்க்க வச்சுட்டாங்க. பிக்கெஸ்ட் லெசன் இன் லைஃப் இஸ் பெயின். நான் உனக்கு சொல்லித்தர வேணாம், உனக்கு அது நிறைய விஷயத்த சொல்லிக்கிறேன். நான் சொன்னா கூட கேட்க மாட்டேன், ஆனா அது சொன்னா சைலண்டா கேட்கும். சோ வலி வருதுன்னா உன் வாழ்க்கை மாறப்போகுதுன்னு அர்த்தம். So face it like a lion.